பாத்ரூம் கிச்சன்ல இருக்கிற இந்த மாதிரி ஃபேன் நாளாவ மெதுவா சுத்தினாலோ அல்லது சுத்தாம நின்னாலோ அதை எப்படி ரொம்ப ஈஸியா சரி செய்யறதுன்னு பாத்துரலாம். இப்ப ஸ்விட்ச் ஆஃப் பண்ண நிலையில இந்த ஃபேனோட காத்தாடியை சுத்தி விடுறேன். சுத்தி விடும்போது கரகரன்னு எதுவும் சத்தமும் வரல, அதே மாதிரி எதுவும் பிடிப்பு இல்லாம ஸ்மூத்தா தான் சுத்துது. இப்ப இந்த ஃபேனோட ஸ்விட்சை போடுறேன். ஸ்விட்சை போட்டதும் இந்த ஃபேன்ல இருந்து கிர்ன்னு சத்தம் வருது, ஆனா சுத்த மாட்டுக்கு. அதாவது இந்த ஃபேன் நாளாவ மெதுவா சுத்திட்டு இருந்துச்சு, இப்ப பாத்தீங்கன்னா சுத்தி விட்டா சுத்துது, அதுவும் மெதுவா சுத்துது. இதை சரி பண்ண ஃபர்ஸ்ட் ஃபேனோட ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருங்க. அடுத்ததான் மெயின் ஸ்விட்சையும் ஆஃப் பண்ணிருங்க. இன்வெர்டர் லைன் இருந்தா இன்வெர்டர் லைனே ஆஃப் பண்ணிருங்க. அடுத்ததான் அந்த ஃபேனோட பின்பக்க கவரை கலட்டணும். அதை கலட்டுறதுக்கு இந்த ஸ்க்ரூவை கலட்டிடலாம். அடுத்ததான் இந்த கெப்பாசிட்டரை கலட்டணும். அதுக்கு இந்த கெப்பாசிட்டரை டைட்டா பிடிச்சிருக்க இந்த கிளிப்பை இந்த நட்டை லூஸ் பண்ணி கலட்டிடலாம். அடுத்ததா மோட்டர்ல இருந்து இந்த மாதிரி 3 ஒயர் வரும். அதுல 2 ஒயர்ல கெப்பாசிட்டர் மாட்டிருக்கும். இப்போ அந்த 2 ஒயரையும் கலட்டி கெப்பாசிட்டரை தனியா எடுத்துடலாம். இப்போ இந்த 2 ஒயர்ல மாட்டியிருந்த கெப்பாசிட்டரை அருமையா எடுத்தாச்சு. அடுத்ததா இதே மாதிரியே இன்னொரு புது கெப்பாசிட்டர் ஒன்று வாங்கி மாட்டிடலாம். கெப்பாசிட்டர் தான் பேருக்குன்னு எப்படி உறுதி பண்ணலாம்னா, அதாவது நல்ல ஓடின ஃபேன் நாளாக மெதுவா ஓடிச்சுன்னா கூடுதலும் கெப்பாசிட்டர் தான் காரணம். அதே நேரத்தில் ஃபேன் ஆஃப் ஆன நிலையில நம்ம கையால இந்த காத்தாடியை சுத்தி விட்டோம்னா எதுலையும் பிடிப்பு இல்லாம இந்த காத்தாடி ஸ்மூத்தா சுத்தணும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஃபேன் எதுலையும் பிடிப்பு இல்லாம ஸ்மூத்தாவே சுத்துது. இப்படி இருந்தா கூடுதலும் கெப்பாசிட்டர் தான் போயிருக்கும். அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டர் போயிருக்கான்னு உறுதி பண்ண மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி உறுதி பண்ணலாம். இப்போ பாத்தீங்கன்னா அதே மாதிரி புது கெப்பாசிட்டர் ஒன்று வாங்கியாச்சு. இப்போ இத பழையபடி இதுல மாட்டிரலாம். இப்போ இந்த கெப்பாசிட்டர்ல உள்ள 2 ஒயரையும் ஏற்கனவே கலட்டின இந்த 2 ஒயர்லயே மாட்டிரலாம். அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டர் மாட்டுறதுக்கு போலாரிட்டி எல்லாம் கிடையாது, அதனால இந்த 2 ஒயர்ல எதுலனாலும் மாட்டலாம். இப்போ பாத்தீங்கன்னா கெப்பாசிட்டரோட 2 ஒயரையும் பழையபடி அருமையா மாட்டியாச்சு. அடுத்ததான் அந்த கவரையும் ஸ்க்ரூ போட்டு மாட்டிரலாம். இப்போ சரி பண்ண அந்த ஃபேன் எப்படி ஓடுதுன்னு செக் பண்றதுக்கு மெயின் ஸ்விட்சை ஆன் பண்ணிரலாம். அதே மாதிரி ஃபேனோட ஸ்விட்சையும் ஆன் பண்ணிரலாம். இப்போ ஸ்விட்சை போட்டதும் புதுசா வாங்கும்போது எவ்வளவு வேகமா சுத்துச்சோ அதே மாதிரி வேகமாவே சுத்துது. அதனால உங்க வீட்ல இந்த மாதிரி ஃபேன் நாளாக மெதுவா சுத்துச்சுன்னா கூடுதலும் கெப்பாசிட்டர் தான் போயிருக்கும்.